Hello, 6th standard students. Today is your English session. So we are going to see your English first lesson, Sea Turtles. It is a prose lesson. Before getting into the lesson, I want all of you to take your English reader along with a pencil. I'm going to read the prose lesson line by line and explain the meaning of the lesson and meaning of difficult words in Tamil. So I want you to go through the line as and when I read, and if I give you an explanation or meaning of an important or difficult words, I want you to write it on top of the word so that it will be easy for you in future. If you are reading through the lesson, it will be easy for you to understand what the lesson means. So have you all taken your English reader? Take your English reader and go to the lesson, first lesson, prose 1, Sea Turtles, and take a pencil with you. So we'll finish your warm-up exercise. Here they have given the pictures of types of turtles, sea turtles. First one is the loggerhead. Logger, L-O-G-G-E-R, logger, H-E-A-D, head, loggerhead. Second one, the olive ridley, olive, O-L-I-V-E, olive, R-I-D-L-E-Y, ridley, the olive ridley. Third, the leatherback, L-E-A-T-H-E-R-B-A-C-K, the leatherback. Fourth, the hawksbill, H-A-W-K-S-B-I-L-L, hawksbill. And fifth, the green sea turtle. So they have given the pictures of five types of sea turtles normally seen in India. Have you seen turtles? Yes, most of us would have seen turtles in televisions, in zoo. Yes. Where do they live? We have seen turtles live in water. So mostly turtles live in sea water. What do you know about turtles? Do you know anything about turtles? How do they live? How do they reproduce? Anything, if you know, just recall. Why do you think the turtles in the picture have names such as leatherback and hawksbill? So there is an interesting fact why these turtles are named like this. அதாவது இந்த turtles-க்கு எதுக்காக hawk's bill, leather back இந்த மாதிரி எல்லாம் பேர் வந்திருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, leather back அப்படிங்கறது turtle பாருங்க, back வந்து பாத்தீங்கன்னா turtle-ஓட back வந்து leather மாதிரி இருக்கும் அது. So that is why it is named as leather back. And the hawk's bill அப்படின்ற அந்த turtle பார்த்தீங்கன்னா அதனோட அந்த மவுத் இருக்கு இல்லையா, வாய், அந்த வாய் பகுதி வந்து பேர்டோட பீக் மாதிரி இருக்கும். ஸோ தட் இஸ் வை இட் இஸ் நேம்ட் ஆஸ் ஹாக்ஸ் பில். ஸோ திஸ் இஸ் யுவர் வார்ம் அப் பிஃபோர் கெட்டிங் இன் டு த லெசன். ஜஸ்ட் அன் இன்ஃபர்மேஷன் அபவுட் தி டர்டில்ஸ். நவ் லெட்ஸ் ப்ரொசீட் டு செக்ஷன் 1. Most of us have seen a tortoise in a zoo or a reptile park. However, not many would have seen its marine relative, the sea turtle. This is not surprising since these reptiles spend almost their entire life in the sea. So first three lines, what they say is, நம்ம வந்து tortoise, tortoise-ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம், நிறைய ஸ்டோரிஸ்லாம் கூட படிச்சிருப்போம். நார்மலாக டார்டாய்ஸ்னா ஆமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டார்டாய்ஸ் அண்ட் டர்ட்டில் அப்படின்னா, டார்டாய்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து லேண்டில் தான் வந்து வாழும், பட் டர்ட்டில்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் தேர் டைம் தே ஸ்பெண்ட் இன்சைட் த சி. ஸோ கடலில் தான் டர்ட்டில்ஸ் வந்து வாழும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டர்ட்டிலும் ஆமை தான், டார்டாய்ஸும் ஆமை தான், பட் சில வேரியேஷன்ஸ் இருக்குது. மெயின் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டார்டாய்ஸ் வந்து லேண்டில் வாழும், டர்ட்டில்ஸ் வந்து கடலில் வாழும். ஸோ தட் இஸ் த டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ லைன்ஸில் என்ன சொல்கிறாங்க, டார்டாய்ஸை வந்து நம்ம ஜூலியோ இல்லை ரெப்டைல் பார்க்லேயோ பார்த்துருப்போம், பட்
டார்டாய்ஸோட ஒரு மெராயின் ரிலேட்டிவ். மெராயின்னா சி, கடல். மெராயின் ரிலேட்டிவ் தான் வந்து சி டர்ட்டில். திஸ் இஸ் நாட் சர்ப்ரைசிங் சின்ஸ் தீஸ் ரெப்டைல்ஸ் ஸ்பெண்ட் ஆல்மோஸ்ட் த என்டையர் லைஃப் இன் த சி. ஸோ ஃபை தே ஆர் நேம் சி டர்ட்டில்ஸ். அப்படின்னா அந்த டர்ட்டில்ஸ் வந்து ரெப்டைல் இனத்தில் வருது. ரெப்டைல்னா ஊர்ந்து போகிற இனம் எல்லாமே வந்து ரெப்டைல் தான். ஸ்னேக், லிசர்ட் இந்த மாதிரி எல்லாமே வந்து தே கம் அண்டர் ரெப்டைல்ஸ். சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ தீஸ் ரெப்டைல்ஸ், தீஸ் சீ டர்டில் ரெப்டைல்ஸ் ஸ்பெண்ட் ஆல்மோஸ்ட் த என்டையர் லைஃப் இன் த சி. அதோட மொத்த லைஃபுமே வந்து சீல தான் அது வாழும். செகண்ட் பேராகிராஃப், there are 7 species of marine or sea turtles in the world. Of them, 5 are found in India's coastal waters: the olive ridley, the hawksbill, the green sea turtle, the loggerhead and the leatherback. Compared to most tortoises, sea turtles are huge. Even the smallest species, the olive ridley, weighs up to 35 kg when fully grown. The largest of them all, the leatherback, grows to a length of 2.2 meter and each could weigh as much as 700 kg. So second paragraph la enna solranga, sea turtles la vandu mottama inda ulagathla vaazhra sea turtles la totala 7 species irukku. Species appadina enna na group of animals with common features. Adhaavadhu science la vandu அனிமல்ஸை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸாக வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து காமன் ஃபீச்சர்ஸாக இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்பீஷஸ் குரூப்பில் வந்து அவங்க கிளாஸிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதுதான் ஸ்பீஷஸ். ஸோ டர்ட்டில்ஸோட ஸ்பீஷஸ், சீ டர்ட்டில்ஸோட ஸ்பீஷஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி 7 ஸ்பீஷஸ் ஆர் தேர் இன் த வேர்ல்ட். அதில் வந்து 5 ஸ்பீஷஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற கோஸ்டல் வாட்டர்ஸில் இருக்குது. கோஸ்டல் அப்படின்னா என்னென்னா லேண்ட் பை த எட்ஜ் ஆஃப் அ சி, அதாவது கடற்கரை கரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து கோஸ்டல். கடலோட எட்ஜ் டுவர்ட்ஸ் த லேண்ட், அதுதான் வந்து கோஸ்டல். ஸோ கோஸ்டல் இந்தியாவோட கோஸ்டல் வாட்டர்ஸில் மட்டுமே 5 ஸ்பீஷஸ் ஆஃப் சீ டர்ட்டில்ஸ் இருக்குது. அதுதான் நம்ம மேலே பிக்சர்ஸில் பார்த்தோம், த ஆலிவ் ரெட்லி, த ஹாக்ஸ்பில், த க்ரீன் சீ டர்ட்டில், த லாகர் ஹெட் அண்ட் தி லெதர் பேக். கம்பேர்ட் டு மோஸ்ட் டார்டாய்ஸஸ், சீ டர்ட்டில்ஸ் ஆர் ஹியூஜ். டார்டாய்ஸை கம்பேர் பண்ணும்போது சீ டர்ட்டில்ஸ் வந்து ஹியூஜ். ஹியூஜ்னா பெருசு. ஸோ டார்டாய்ஸ் வந்து சின்ன சைஸ், சீ டர்ட்டில்ஸ் எல்லாமே பெருசு. ஸ்மாலஸ்ட் ஸ்பீஷஸ் வந்து ஆலிவ் ரிட்லி ஸ்பீஷஸ், அதுவே வந்து 35 கிலோகிராம் இருக்கும். பெரிசா வளர்ந்த ஆலிவ் ரிட்லி டர்ட்டில் வந்து 35 கிலோகிராம் இருக்கும். லார்ஜஸ்ட் அமௌங் த ஸ்பீஷஸ் வந்து லெதர் பேக் டர்ட்டில் தான், அது வந்து 700 கிலோகிராம் வரைக்கும் வளரும். 2.2 meter லென்த் வரைக்கும் வளரும். சீ டர்ட்டில்ஸ் லிவ் தேர் லைஃப் என்டையர்லி இன் த ஓஷன்ஸ், பட் தே ஸ்டில் ஹாவ் அ கனெக்ஷன் வித் லேண்ட். தே மஸ்ட் கம் அஷோர் டு லே எக்ஸ். Today, 4 of the sea turtle species mentioned above have become extremely rare in India. The olive ridleys, however, are still commonly seen nesting on sandy beaches all along our coasts. So, sea turtles vandu thangaloda entire life vandu oceans, ocean na kadal, kadal la da vandu spend panadhu. But ana oru chinna connection irukku turtles ku land ku, adu enna na முட்டை இடும்போது மட்டும் இந்த சீ டர்ட்டில்ஸ் வந்து இட் ஹேஸ் டு கம் அஷோர். அஷோர்னா கடற்கரைக்கு வந்தாகணும். நம்ம பார்த்த அந்த 5 ஸ்பீஷஸ் ஆஃப் டர்ட்டில்ஸ் விச் லிவ் இன் இந்தியா, அதில் வந்து 4 ஸ்பீஷஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரேர், ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு அரியதாக ஆயிடுச்சு. ஆலிவ் ரிட்லீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து நம்மளோட கடற்கரைக்கு நெஸ்டிங்னா முட்டையிடுறது, அந்த இதுதான் வந்து நெஸ்டிங்னு சொல்லுவோம். அது வந்து கடற்கரை, அதாவது சாண்டி பீச்சஸ்க்கு வந்து முட்டையிடும். அந்த வகையில் வந்து ஆலிவ் ரிட்லீஸ் மட்டும்தான் இப்போ இந்தியாவில் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இங்கே வந்து புட் அ டிக் மார்க் ஃபார் கரெக்ட் அண்ட் அ ராங் மார்க் ஃபார் இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம படித்த இந்த ஸ்டோரி, டர்டில்ஸ் பற்றின ஸ்டோரியிலேருந்து எது வந்து ட்ரூ இருக்கிற ஸ்டேட்மெண்ட்க்கு வந்து டிக் மார்க் போடணும்.
இன்கரெக்ட் அதாவது ஃபால்ஸா இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு வந்து இன்டு மார்க் போடணும் ஸோ இந்த எக்ஸசைஸ் நீங்க பண்ணணும் நெக்ஸ்ட் யூ ஹாவ் டு ரீட் த்ரூ யுவர் க்ளோசரி ஸோ ஜஸ்ட் சீ திஸ் பிக்சர் ஹவ் த டர்டல்ஸ் ஆர் கம்மிங் டு த ஷோ ஃபார் நெஸ்டிங் நெஸ்டிங்னா முட்டையிடுறது இந்த முட்டையிடுறதுக்கு மட்டும் இந்த டர்டல்ஸ் வந்து கடற்கரைக்கு வருது கடல்ல இருந்து ஸோ அரிபடா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது நம்ம இந்தியாவில் ஒரிசால இன் மோஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் ஆலிவ் ரிட்லீஸ் கம் அஷோர் அலோன் டு லே தேர் எக்ஸ் ஹவ்எவர் ஒடிசா இஸ் ஒன் ஆஃப் த ஒன்லி த்ரீ பிளேசஸ் இன் த வேர்ல்ட் வேர் அ ஃபினாமினன் நோன் அஸ் மாஸ் நெஸ்டிங் ஆர் அரிபடா டேக்ஸ் பிளேஸ் ஆன் சர்டன் நைட்ஸ் டியூரிங் தி நெஸ்டிங் சீசன் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபீமேல் டர்டில்ஸ் கம் அஷோர் சைமல்டேனியஸ்லி டு லே தேர் எக்ஸ் ஆன் பர்டிகுலர் பீச்சஸ் ஸோ அரிபடா அப்படின்றது என்னன்னா மாஸ் நெஸ்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் உலகத்தில் இருக்கிற எல்லா பகுதியிலையும் வந்து இந்த ஆலிவ் ரிட்லி டர்டில்ஸ் வந்து தனியாக தான் வந்து முட்டையிடுறதுக்கு வருது ஆனால் ஒரிசாவில் இருக்கிற ஒரு இடத்துல மட்டும் ஒரிசாவோட கடற்கரையில் மட்டும் இந்த ஆலிவ் ரிட்லீஸ் வந்து அதிக அளவில் வந்து நிறைய நம்பர்ஸில் வந்து முட்டையிடுறதுக்கு கடற்கரைக்கு வருது அதுக்கு பேர் தான் மாஸ் நெஸ்டிங் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபீமேல் டர்டில்ஸ் வந்து கடற்கரைக்கு வந்து முட்டையிடுறதுக்கு வருது நைட்ஸில் பர்டிகுலர் நெஸ்டிங் சீசனில் அதுக்கு பேர் மாஸ் நெஸ்டிங் ஆர் அரிபடா ARRIBADA அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் செக்ஷன் டூ Between the months of January and March, female olive ridleys come ashore tonight to lay their eggs. This is quite a problem for them as the turtle's front flippers enable it to swim gracefully and effortlessly but are not very useful for moving on land. The turtle has to haul itself laboriously onto the beach. Then it chooses a spot well away from the high tide line. Here it scoops out a nest cavity 45 cm deep. Into which it lays about 100 eggs. Each egg is in the shape and size of a table tennis ball. Once all the eggs are laid, the turtle fills in the cavity, then it camouflages the nest by tossing sand on it using its flippers. That done, it returns to the sea. The eggs are left to incubate under the warmth of the sun. So, nesting patida in the paragraph la padikirum. ஜனவரி அண்ட் மார்ச் மந்த்ஸில் வந்து ஃபீமேல் ஆலிவ் ரிட்லி டர்டில்ஸ் வந்து கடற்கரைக்கு முட்டையிடுறதுக்கு நைட் டைமில் வருது இது வந்து கொஞ்சம் ஒரு ப்ராப்ளம் தான் இந்த டர்டில்ஸ்க்கு ஏன்னா ஃப்ரண்டில் இருக்கிற அந்த அதுக்கு நீந்துறதுக்கான அந்த ஃப்ரண்டில் இருக்கிற லிம்ஸ் இருக்கு இல்லையா கை மாதிரி இருக்கு இல்லையா அது வந்து ஃப்ளிப்பர்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம் அந்த ஃப்ளிப்பர்ஸ் வச்சுட்டு கடலில் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த டர்டில்ஸ் வந்து ஸ்விம் பண்ணும் ஆனால் இதே லேண்டில் வந்து மூவ் பண்ணணும்னா அந்த ஃப்ளிப்பர்ஸை வச்சுட்டு தத்தி தத்தி தான் அதுங்க மூவ் பண்ணணும் ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஸோ டர்டில் ஹேஸ் டு ஹால் இட் செல்ஃப் ஹால் அப்படின்னா ஊர்ந்து ஊர்ந்து போகிறது தான் ஹால் லெபோரியஸ்லினா கஷ்டமான ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதுங்க பீச்சில் ஊர்ந்து வரணும் லேண்டில் ஸோ அப்போது அந்த மாதிரி ஊர்ந்து வந்து ஹை டைட்லைனுக்கு வெளியே அதாவது ஹை டைட்லைன்னா என்னென்னா இப்போ கடலில் வந்து அலை வருது சிறிய அலையும் வருது பெரிய அலையும் வருது பெரிய அலையை தான் வந்து நம்ம ஹை டைட் சொல்கிறோம் அந்த பெரிய அலை வந்து பீச்சில் எந்த அளவுக்கு வருதோ அதை தாண்டி இந்த டர்டில்ஸ் வந்து போகுது போயிட்டு ஒரு கேவிட்டி கேவிட்டினா ஒரு பள்ளம் மாதிரி ஒரு இடத்த ஸ்கூப் பண்ணுது ஸ்கூப்னா தோண்டுது மணலை தோண்டி ஒரு பள்ளம் மாதிரி ஒரு இடத்த உருவாக்கி 45 சென்டிமீட்டர் டீப்க்கு உருவாக்கி அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 எக்ஸ் வந்து அந்த டர்டில்ஸ் வந்து போடுது நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற பிக்சர் பார்க்கலாம் திஸ் இஸ் ஹவ் த டர்டில்ஸ் லே எக்ஸ் இன்சைட் த கேவிட்டி ஸோ ஈச் எக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் டென்னிஸ் பால் சைஸ் தான் இருக்குது எக்ஸ் எல்லாம் லே பண்ணி முடித்ததுக்கப்புறமா டர்டில் வந்து திருப்பி மணலை வச்சு அந்த நெஸ்ட்டை வந்து மூடுது இட் கேமோஃப்ளேஜஸ் த நெஸ்ட் அப்படின்னா அந்த எக் அங்கே இருக்கிறது தெரியாத அளவுக்கு சாண்டை வச்சு மூடுறது தான் கேமோஃப்ளேஜஸ் ஸோ கேமோஃப்ளேஜ் பண்ணிவிட்டு ஃப்ளிப்பர்ஸ் வச்சு கேமோஃப்ளேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடலுக்கு திரும்பி போயிடுது எக்ஸ் வந்து சன்னோட வார்ம்த்தில் வந்து இன்க்யூபேட் இன்க்யூபேட் அப்படின்னா என்ன அப்படின்னா
ஹேச்சிங் எக்ஸ் அண்டர் வார்ம்த், அதாவது குஞ்சு பொறிக்கிறது தான் வந்து இன்க்யூபேட். ஸோ சன்னோட வார்ம்த்தில் வந்து சூடில் வந்து அந்த எக்ஸ் வந்து புரிஞ்சு குட்டி குட்டி டர்டில்ஸ் அதுலேருந்து வரும். In many places around the world, local people follow the tracks of the turtle to its nest. They collect the eggs for eating. Jackals, domestic dogs and pigs too dig up and eat the eggs by following the scent left by the turtle. Those eggs that escape such people and predators hatch 45 to 60 days later. The hatchlings slash open the leathery egg shell with the help of a tiny egg tooth. This is like a razor blade at the tip of a hatchling's snout. When most of the eggs have hatched, the hatchlings push themselves upwards through the sand and emerge on the surface of the beach. From here, they make a hurried dash to the sea. So, நிறைய இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, லோக்கலில் இருக்கிற மக்கள் வந்து இந்த டர்ட்டில் வந்து கடல்லேருந்து அந்த லேண்டுக்கு வர அந்த ட்ராக் இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணி போய் அந்த எக்ஸை தோண்டி எடுத்து சாப்பிட்றதுக்காக எடுத்துடுறாங்க. அதே மாதிரி ஜாக்கல்ஸ், டொமஸ்டிக் டாக்ஸ், பிக்ஸ், நரி, டாக்ஸ், பிக்ஸ் இதெல்லாமே கூட அந்த எக்ஸை வந்து டிக் பண்ணி, டிக் அப்னா தோண்டி எடுத்து அந்த எக்ஸை வந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுடுது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் வந்து இந்த எக்ஸ் வந்து எக்ஸ்லேருந்து இந்த குட்டி குட்டி டர்டில்ஸ் வந்து வெளியே வரணும். சச் பீப்புள் அண்ட் ப்ரிடேட்டர்ஸ், ப்ரிடேட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னா அனிமல்ஸ் தட் கில் அதர் அனிமல்ஸ் ஃபார் ஃபுட். ஸோ ஒரு அனிமல் வந்து இன்னொரு அனிமலை தன்னோட உணவுக்காக கொள்வது, அதுதான் வந்து ப்ரிடேட்டர். ஸோ 45 to 60 days அப்புறமா இந்த ப்ரிடேட்டர்ஸ் இந்த பீப்புள்கிட்டலாம் தப்பிச்சு வர அந்த எக்ஸ் வந்து 40 to 60 days அப்புறமா குஞ்சு பொறிக்குது. ஹேச்லிங்ஸ், அந்த ஆமையோட கூட்டி இருக்குல்லையா, அதான் ஹேச்லிங்ஸ். ஸ்லாஷ் ஓப்பன் த லெதரி எக்ஷெல், எக்ஷெல் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் மாதிரி இருக்குது, சாஃப்டாக. ஸோ அதை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எக்ஷெல்லேருந்து இந்த குட்டி ஆமையெல்லாம் வந்து வெளியே வருது, யூஸிங் எக் டூத். எக் டூத்துன்னு சொல்லி ஒன்று, எக் டூத் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ரேசர் பிளேடு மாதிரி ஹேச்லிங்ஸோட ஸ்னவுட்டில் இருக்குது. ஸ்னவுட் அப்படின்றது வாய்ப்பகுதி, அந்த வாய்ப்பகுதியில் எக் டூத் அப்படின்ற ஒன்று இருக்குது, அது வச்சு அந்த மேலே இருக்க எக்ஷெல்ல அது வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கிழிச்சிட்டு இந்த ஹேச்லிங்ஸ் எல்லாம் வெளியே வருது. வந்ததுக்கப்புறமா இதுங்க வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து மணல்லேருந்து வெளியே வந்துட்டு அப்புறமா வந்து சீயை நோக்கி வேக வேகமாக கிளம்பி போகுது. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்ட் ஆர் ராங் ஸ்டேட்மெண்ட்ஸ் நீங்கள் டிக் மார்க் ஆர் இன்டூ மார்க் போடணும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் ஆஃப் சி டர்டில் பயாலஜி. டெம்பரேச்சர் இன்சைட் த எக் டிட்டர்மன்ஸ் த செக்ஸ் ஆஃப் தி எம்ப்ரியோ வைல் இட் இஸ் க்ரோயிங். When the eggs develop at 27 degree to 28 degree Celsius, only male hatchlings are produced. At 30 degree C, only female hatchlings are produced. An equal mix of male and female hatchlings is produced only when the eggs incubate at precisely 29 to 30 degree C. So, one interesting fact about in the turtles வந்து என்னன்னா, எக்குக்குள்ள என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அந்த டெம்பரேச்சர் தான் வந்து வரப்போகிற குட்டி டர்ட்டில் வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து நிர்ணயிக்குது. 27 to 28 டிகிரி சியில் இருக்கிற அந்த எக்ஸ் வந்து, அந்த டெம்பரேச்சரில் இருக்கிற எக்ஸ் வந்து ஃபுல்லாகவே மேல் டர்ட்டில்ஸாக தான் வருது. 30 டிகிரி சியில் தான் ஃபுல்லாகவே ஃபீமேல் ஹாச்லிங்ஸ் வருது. ஸோ இப்போ ஒரு எக் வந்து, இப்போ ஒரு 100 எக் வந்து 27 to 28 டிகிரி சி டெம்பரேச்சர்லேயே இருக்குன்னா அந்த 100 வந்து மேல் ஆண் ஆமைகளாக தான் குஞ்சு பொரியுது. 30 டிகிரி சியில் ஒரு 100 முட்டை இருக்குது அப்படின்னா அது 100 வந்து ஃபீமேல் ஹேச்லிங்ஸாக தான் வருது. எப்போ வந்து மேல் அண்ட் ஃபீமேல் மிக்ஸ் ஆஃப் ஆமா குஞ்சு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 29 to 30 டிகிரி சி, கரெக்டாக அந்த 29 to 30 டிகிரி சி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் மிக்ஸ் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் ஹேச்லிங்ஸ் வந்து வருது. திஸ் இஸ் அன் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்.
Section 3. Many of these tiny hatchlings, which weigh less than 20 grams each, will not even reach the sea. They will fall prey to crabs or birds even before they reach the water. Most of those that do make it into the water will also be eaten by many predators in the sea within the first few days of their lives. In fact, scientists estimate that only one in every 1,000 hatchlings becomes an adult. It is perhaps to ensure that enough hatchlings survive to keep the species going that sea turtles lay so many eggs. So, in the kutti kutti, the picture la paranga, idhuda vandhu aamayoda kutti egg la endu varadhu. It's so small and it weigh less than 20 grams each. அதாவது அதோட weight வந்து 20 கிராம்ஸ்க்கும் கீழே தான் இருக்குது. அதால் வந்து எல்லா குட்டியாலையும் வந்து சீயை ரீச் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கடல் கரையிலேருந்து கடல் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நண்டு அப்புறம் பேர்ட்ஸ் இதெல்லாமே வந்து அந்த டர்டில்ஸை வந்து உணவுக்காக எடுத்துக்குது. ஃபால் ப்ரே, ப்ரேனா உணவுக்காக எடுத்துக்கிறது. Most of those that do make it into water. இதையும் தாண்டி சில டர்டில்ஸ் வந்து கடலில் போகிற டர்டில்ஸ் வந்து திரும்பவும் வந்து கடலுக்குள்ளே இருக்கிற ப்ரிடேட்டர்ஸால் சாப்பிடப்படுது. ஸோ சயின்டிஸ்ட் வந்து என்ன எஸ்டிமேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன் இன் தௌசண்ட், 1000 ஆமை குஞ்சு வந்தாலும் அதில் ஒன்று தான் வந்து சர்வைவ் ஆகி, இவ்வளோ இதுக்கு எல்லாத்துக்கும் சர்வைவ் ஆகி அடல்ட்னா பெரிய பெரிய ஆமையாக வளருது. ஸோ 1 in 1000 தான் வந்து வளருது. இட் இஸ் பெர்ஹாப்ஸ் டு என்ஷோர் தட், இதை வந்து என்ஷோர் பண்ணுறதுக்காக தான் ஒரு ஆமை வந்து கிட்டத்தட்ட 100 முட்டை இடுது ஒரு சீசனில். ஸோ செகண்ட் பேராகிராஃப் பாருங்கள். ஆஃப்டர் மெனி இயர்ஸ் ஆஃப் ஸ்விம்மிங் இன் த ஓப்பன் ஓஷன், த ஃபீமேல் ஹேச்லிங்ஸ் தட் ஹவ் பிகம் அடல்ட்ஸ் ரிட்டர்ன் டு த சேம் பீச் வேர் தே வேர் பார்ன். தே கம் தேர் டு லே தேர் ஓன் எக்ஸ். How they manage to find the place after so many years in the sea is one of the many mysteries of these fascinating reptiles. So, in the idhila tappichu kadalla vaalra in the aama perusa agudhu. Perusa anadhukku appuram thirupiyum adhe beach ku vandu mutta idradhukku return agudhu. இவ்வளோ வருஷம் அது வந்து கடலில் இருந்ததுக்கு அப்புறமா எப்படி அந்த சேம் பீச்சை தேடி முட்டை இடுறதுக்கு வருது அப்படிங்கிறது, இட்ஸ் ஒன் ஆஃப் தி மெனி மிஸ்ட்ரீஸ், மிஸ்ட்ரினா புரியாத புதிர், ஆஃப் தீஸ் ஃபேசினேட்டிங் ரெப்டைல்ஸ். ஃபேசினேட்டிங் அப்படின்னா அட்ராக்டிங் ரெப்டைல்ஸ். சீ டர்டில்ஸ் ஆர் அமாங் த மெனி வண்டர்ஃபுல் க்ரீச்சர்ஸ் வி ஷேர் திஸ் பிளானட் வித். தே ஹவ் சர்வைவ் நேச்சுரல் டேஞ்சர்ஸ் ஃபார் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ், பட் சேட்லி ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் டியூரிங் தி லாஸ்ட் ஃபியூ டிகேட்ஸ் ஹவ் புட் தம் இன் கிரேவ் டேஞ்சர். தேர் ஆர் மெனி ஃபேக்டர்ஸ் தட் த்ரெட்டன் தேர் சர்வைவல். People hunt them for their meat or collect their eggs. Sometimes they are accidentally trapped in the nests of motorboats. Problems like pollution, dumping of plastics into the ocean and construction activities on nesting beaches also hurt their survival. Only by systematically tackling these problems and removing these threats can we ensure that sea turtles will continue to exist in the years to come. So, இந்த லாஸ்ட் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீ டர்டில்ஸ் வந்து ஒரு ஒன் ஆஃப் தி மெனி வண்டர்ஃபுல் க்ரீச்சர்ஸ் ஆஃப் திஸ் பிளானட். நேச்சுரல் டேஞ்சர்ஸ் வந்து சீ டர்டில்ஸ்க்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த சீ டர்டில்ஸ் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்து உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் சேட்லி என்னென்னா, ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் இந்த லாஸ்ட் ஃபியூ டிகேட்ஸ், டிகேட்ஸ்னால் 10 வருஷங்களில் தான் வந்து ஒரு டிகேடுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த லாஸ்ட் ஃபியூ டிகேட்ஸ், சில டிகேட்ஸாக வந்து ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் வந்து அந்த டர்டில்ஸ் எல்லாம் வந்து ஒரு கிரேவ் டேஞ்சர், கிரேவ்னால் டெட்லி. ஸோ அந்த டேஞ்சருக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து அதோட சர்வைவலை வந்து த்ரெட்டன் பண்ணுது. சர்வைவல்னால் உயிர் பிழைக்கிறது, த்ரெட்டன்னா பயமுறுத்துறது தான் இருக்குது. பீப்புள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டர்டில்ஸை வந்து ஹண்ட் பண்ணுறாங்க ஃபார் மீட், அதோட இறைச்சிக்கும் எக்ஸ்க்காகவும் அதை வந்து ஹண்ட் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா, மோட்டார் போட்ஸில் மீன்பிடி படகுகளை வந்து அந்த நெஸ்டில் வந்து தவறுதலாக ஆமையும் மாட்டிடுறது. ப்ராப்ளம்ஸ் லைக் பொல்யூஷன்,
டம்பிங் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ், கடலில் வந்து நம்ம பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் கலக்கிறது, அப்புறம் ஷோர் சைடில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நெஸ்டிங்க்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. ஸோ டர்டில்ஸோட சர்வைவலையும் ஹர்ட் பண்ணுது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் நம்ம சிஸ்டமேட்டிக்கலி டேக்கிள்னா ஹேண்டில் பண்ணாதான் இந்த த்ரெட்ஸ் எல்லா த்ரெட்ஸ்னால் இந்த பயமுறுத்தல் எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணாதான் டர்டில்ஸ் வந்து இன்னும் பல வருஷம் வந்து நம்மளோட உலகத்தில் வாழ முடியும். ஸோ இந்த லெசன் எழுதினவர் வந்து சேகர் தத்தாத்ரி. சேகர் தத்தாத்ரி ரைட்ஸ் பாப்புலர் ஆர்டிகல்ஸ் ஆன் வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் அண்ட் ஃபில்ம் மேக்கிங். ஹி ஹஸ் பீன் இன்ட்ரெஸ்டட் இன் நேச்சர் ஃப்ரம் சைல்ட்ஹுட். ஹீ இஸ் அன் அவார்ட் வினிங் வைல்ட் லைஃப் அண்ட் கன்சர்வேஷன் ஃபில்ம் மேக்கர். ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் ஆன் ஹிம் விசிட் www.shekardathatri.com. ஸோ சேகர் தத்தாத்ரி அப்படிங்கிற ஆத்தர் வந்து வைல்ட் லைஃப், வனவிலங்கு, அதோட கன்சர்வேஷன்னா வனவிலங்கு எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, அப்புறம் அதை பற்றின ஃபில்ம் மேக்கிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து நேச்சரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ ஹீஸ் அன் அவார்ட் வின்னிங் வைல்ட் லைஃப் அண்ட் கன்சர்வேஷன் ஃபில்ம் மேக்கர். ஸோ இதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டேபிள் இருக்குது, அதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். எக்ஸாம்பிள் பொல்யூஷன். பொல்யூஷனோட எஃபெக்ட் என்ன? சர்வைவல் ஆஃப் சீட் டர்டில்ஸ் பிகம்ஸ் டிஃபிகல்ட். சொல்யூஷன் ரெடியூஸ் த யூசேஜ் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ். அதே மாதிரி ப்ரிடேட்டர்ஸ். ப்ரிடேட்டர்ஸ்னால டர்டில்ஸ்க்கு என்ன எஃபெக்ட் இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன்? ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்னால டர்டில்ஸ்க்கு என்ன எஃபெக்ட் இருக்குது, என்ன சொல்யூஷன் அப்படின்றத நீங்கள் ஃபில் பண்ணணும். அண்ட் தென் க்ளாசரி படிச்சுக்கோங்க. மீனிங்ஸ், க்ளாசரினா மீனிங்ஸ், அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரீட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ஒரு எக்ஸசைஸ். சூஸ் அ கரெக்ட் ஆன்சர்ஸ் ஃப்ரம் த ஃபாலோவிங் சாய்ஸஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து யூ ஹாவ் டு ஃபில் அப் அண்ட் சென்ட் இட் டு மீ. திஸ் இஸ் யோர் திஸ் லெசன்ஸ் அசைன்மெண்ட். ஸோ சில்ட்ரன், இந்த லெசன் வந்து ரொம்ப ஈஸியான லெசன், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லெசன் அபவுட் சீ டர்டில்ஸ். சீ டர்டில்ஸ் பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த லெசன்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ திருப்பி ஒரு தடவை லெசனை ரீட் பண்ணி பாருங்கள். கஷ்டமான வேர்ட்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி ப்ரொனவுன்ஸ் பண்ணால் டெஃபினட்டாக ஈஸியாக படிக்க வரும். ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், அண்டர்ஸ்டாண்ட் த மீனிங். மீனிங் தெரியல ஏதாவது ஒரு வேர்டுக்கு அப்படின்னு சொன்னால் உடனே டிக்ஷனரி போய் ரெஃபர் பண்ணணும். இதில் வர மோஸ்ட் ஆஃப் த வேர்ட்ஸ், டிஃபிகல்ட் வேர்ட்ஸோட மீனிங்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஓகே, தேங்க்யூ.